ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு சாப்டர் 7 பார்க்க போறோம். எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம் மாதாஜி. பக்தி யோகம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து கர்ம யோகம். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் பார்த்திருக்கோம். கர்மம் அப்படின்றது நம்மளோட செயல்கள், அது என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் சாப்டர் நம்ம ஆத்மாவுக்கும் உள்ள இந்த உடலுக்கும் உள்ள வேறுபாடையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக சாங்கிய பிலாசபியும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதனால ஞான யோகம் அதையும் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்தோம். அதாவது குரு வழியா தான், சம்பிரதாயத்தின் வழியா தான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம கர்மயோகத்துல செயல்கள் வந்து 3 விதமா நம்ம வந்து பாக்குறோம். ஒண்ணு வந்து விக்கர்மா. விக்கர்மான்றது நம்ம வந்து செய்யற செயல் வந்து ஸ்கிரிப்சர்ஸ்ல செய்யக்கூடாதுன்னு சொல்ற செயல்களை செய்யறது, அதாவது பாபமான செயல்களை செய்யறது விக்கர்மா அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்மான்றது பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்களை கர்மா அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா இல்லைன்னா வந்து அகர்மா, அதாவது பகவானுக்காக செய்யற செயல்கள், அது வந்து என்ன நம்மளுக்கு என்னது இருக்கலே உன்னதமான செயல்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத நம்ம இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பாபமான செயல்களை செஞ்சோம், விக்கர்மா செஞ்சோம்னா நரகத்துக்கு போகணும், இல்லைன்னா தண்டனைகளை அனுபவிக்கணும். அதே மாதிரி கர்மா செஞ்சோம் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போலாம். நம்ம செய்யற நல்ல விஷயங்களுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம அதுக்கான நல்ல விஷயங்களை நம்ம வந்து அனுபவிச்சு நம்மளுக்கு பிரதிபலனா கிடைக்கும். சரிங்களா, சந்தோஷங்கள் கிடைக்கும். அதே பகவானுக்காக செய்யற செயல்கள் அப்படின்னும் நம்மளுக்கு முக்திய கொடுக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் நேத்துக்கு இது அஷ்டாங்க யோகா பத்தி நம்ம பார்த்தோம். அதுல வந்து அஷ்டாங்க யோகான்றது 8 அங்கங்கள் கொண்ட யோகாசனம். அது வந்து தியான நிலையில பண்ற ஒரு விஷயம். அதுல கடைசியில பகவான் என்ன சொல்லி முடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சாப்டர்ல மனதை எண்ணில் நிறுத்தி பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொன்னாங்க. அதன் அடிப்படையில அப்ப மனதை எண்ணில் நிறுத்தி பக்தி செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு தாத்பரியத்தை கொண்டு இந்த 7th சாப்டர்ல நம்ம வந்து 12th சாப்டர் வரைக்கும் பகவான் நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பக்தி யோகத்தை பத்தி நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்படி கர்மங்கள் என்ன மாதிரி செய்யணும் பார்த்தோமோ அது மாதிரி பக்தி எப்படி பண்ணணும்ன்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் 13th சாப்டர்ல இருந்து 18th சாப்டர் வரைக்கும் நம்ம பார்க்க போறது ஞான யோகம். அது வந்து முழுக்க முழுக்க இந்த முக்குணங்களின் அடிப்படையில வர விஷயங்கள் நம்ம என்ன அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில அதான் பகவத்கீதை மேனுவல், நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்போ இன்னைக்கு நம்ம 7th சாப்டர் பக்தி யோகத்தோட முதல் அத்தியாயத்தை நம்ம பாக்குறோம். சரிங்களா, அதுல ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்றதா இதுல இந்த சாப்டரோட தலைப்பு. முழுமையான அறிவு அப்படின்றத நம்ம இங்க என்ன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவிச்சுக்கலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் தததி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரோர் ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா कृष्ण पातान सहन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीन बंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानो सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. அத்தியாயம் 6 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துலாம். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டாங்க யோகாவின் முன்னேறுதல், அதாவது தியான நிலை. அஷ்டாங்க யோகான்றது தியான நிலை. அதாவது நம்ம வந்து 6வது சாப்டர்ல நம்ம அஷ்டாங்க யோகாவை பத்தி பார்த்தோம். அது தியான நிலையை நம்மளுக்கு உணர்த்துது. அதுல என்னென்ன நம்ம பார்த்தோம் அப்படின்றத ஒரு சுருக்கமா நம்ம இங்க பார்த்துலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் அது எப்படி அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது 8 நிலைகள் இருக்கு. யோகான்றது என்ன அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். நம்மளோட சோலியும் சூப்பர் சோலியும்
கனெக்ட் பண்ற ஒரு சாதனம், அதுதான் யோகா அப்படின்றது. அது கர்ம யோகாவா இருந்தா செயல்கள் மூலியமா நம்ம பகவானோட தொடர்பு வருது. அதே வந்து ஞான யோகம் அதுன்னா நம்மளுக்கு நாலேஜ் மூலியமா நம்ம பகவானோட அதாவது ஆன்மீக அறிவு, பகவானை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதன் மூலியமா நம்மளுக்கு பகவானோட கனெக்டிவிட்டி கிடைக்குது. அதே பக்தியின் மூலியமா நம்ம வந்து பகவானோட தொடர்பு வச்சுக்கிறது பக்தி யோகா அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப யோகான்றது சோலையும் சூப்பர் சோலையும் கனெக்ட் பண்ற ஒரு சாதனம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுல 8 நிலைகள் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் அது என்ன, அது முன்னேறுதல். ஃபர்ஸ்ட் அஷ்டாங்க யோகாவோட பேசிக் விஷயங்கள் நம்ம என்ன தெரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் அதோட நிலைகள் பார்த்தோம். ஏன் மனத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அர்ஜுனர் வந்து சொன்னாங்க இல்லைங்களா? என்னன்னா எனக்கு வந்து இதெல்லாம் அதாவது காத்து கூட நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன். ஆனா வந்து என்னால என்ன பண்ண முடியாது, இந்த மனதை வந்து கட்டுப்படுத்துறது மிகவும் சிரமம் அப்படின்றத பகவான் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ பகவானும் என்ன சொல்லுவாங்க, அது வந்து கண்டிப்பா கட்டுப்படுத்த முடியாதுதான். ஆனா முழுமையான டிட்டர்மினேஷனும் பிராக்டிஸும், அதாவது அந்த ஸ்திரமான ஒரு உறுதியோடு நம்ம வந்து அதை வந்து செய்யும் போது நம்மளால அதை கண்டிப்பா செய்ய முடியும் அப்படின்றத, அப்புறம் பற்றுதல் இல்லாம இருக்கிறது மூலியமாவும் நம்மளால அதை கண்டிப்பா செய்ய முடியும் அப்படின்றத அர்ஜுனருக்கு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த அஷ்டாங்க யோக பாதையில தோல்வியுற்ற யோகிகள் இலக்கு என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? தோல்வியுற்ற யோகிகள் அப்படின்னும் போது அஷ்டாங்க யோகான்றது தியான நிலை. அதுல ஒரு தோல்வி அப்படின்றது என்னன்னா, இப்போ அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, தியான நிலையில மைண்டையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ அதுல ஒரு என்ன ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு ஃபால் டவுன் ஏற்படுறதுக்கு, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும்போது அதுல ஒரு ஃபால் டவுன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்கள இதுலயே அவங்க அந்த மாதிரி ஃபால் டவுன் ஆயிட்டாங்க அப்படின்னா, ஆரம்ப நிலையிலேயே அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எப்படியும் மைண்டையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றது மிகவும் அதாவது என்னது கடினமான ஒரு விஷயம். அதை செய்யறதுனால கண்டிப்பா என்ன ஆகும், ஆத்ம பலம் வரும். கண்டிப்பா நீங்க நிறைய இந்த மிஸ்டிக் பவர் எல்லாம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாம் அவங்க மைண்டையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றதுனாலதான் அவங்களுக்கு அந்த மாதிரி மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதுவும் இல்லாமலே நம்ம நிறைய இவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்களா, சித்தர்கள் அந்த மாதிரி எல்லாம் உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாம் இந்த தண்ணி மேல நடக்கிறது அந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி புராணத்துல எல்லாம் அந்த மாதிரி இருக்கலாம். எதனால அவங்களுக்கு அதெல்லாம் சாத்தியமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தியானத்தின் பக்குவத்தினாலதான். அப்போ அந்த மாதிரி ஒரு அந்த அளவு ஒரு சிறந்த ஒரு விஷயம். அப்ப யார் ஒருத்தவங்க அதை செய்யறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு என்ன ஆயிடுது, நிறைய சந்தோஷங்கள் கிடைக்குது. எங்க சொர்க்கத்துல போய் அவங்க போய் நிறைய சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு திருப்பி வந்து ஒரு பிராமண குலத்திலயோ இல்லைன்னா வந்து அதாவது ஒரு நல்ல குடும்பத்திலயோ இல்லைன்னா வந்து ஒரு செல்வந்தர் குடும்பத்திலயோ பிறப்பாங்க. அதே வந்து அதுலயே நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு அப்புறமா அதுல ஒரு ஃபால் டவுன் வந்துருச்சு அப்படின்னா, அவங்க எங்க பிறப்பாங்க, ஆன்மீகவாதிகளோட குடும்பத்துல அவங்க பிறப்பாங்க. அது இருக்கலே மிகவும் சிறந்த ஒரு பிறப்பு அப்படின்றத பகவான் நேத்தி நம்மளுக்கு சொன்னதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தி யோகம் தான் மிக சிறந்த யோகா அப்படின்றத சொல்லி பகவான் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்ப அத்தியாயம் 7ல இருந்து பக்தி யோகம் அப்படின்றத என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா 7ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்றத பத்திலாம், கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், தேவர் மற்றும் தேவி வழிபாடு, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இப்போ ஒருத்தவங்க நல்லா தெரிஞ்சாதான் அவங்க கிட்ட நம்மளுக்கு வந்து ஒரு உறவு வந்து நம்மளால நல்ல ஸ்மூத்தா வச்சுக்க முடியும். அப்ப பகவான் அப்படின்ற பகவான்றவங்க யாரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான், ஏன் நம்ம அவங்களோட குணங்கள், லீலைகள், அவங்களோட அவதார ரகசியங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவான் மேல பக்தியே பண்ண முடியும். அப்போ அந்த விஷயங்கள், அவங்களோட ஆப்புலன்சஸ் அதெல்லாம் பத்தி பகவான் இங்க சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்கதான் சர்வ காரணம் யாருன்றது தெரியும் போதுதான், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யாரு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளால பக்தி பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால நம்ம வந்து என்ன பண்றோம், இதுல வந்து நிறைய பகவானை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் இல்லாம பகவத்கீதையில 5 விஷயங்கள் தெரிஞ்சுக்கோன்றது நம்ம பார்த்தோம். அதுல பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் ஒண்ணு அடங்கும் இல்லைங்களா? அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பகவானிடம் சரணடையணும். அது என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். அப்ப தேவர்கள் அவங்களை வழிபடுறதுனால என்ன கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை வந்து 7.1 to 7.3 கஷின் மாம் வேதி தத்வதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு அப்படின்றது வந்து நம்ம 7.4 to 7.12 வரைக்கும் உள்ள ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரகிருதிம் வித்திமே பராம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாவும் தெரிஞ்சுக்கலாம். பகவான் கிருஷ்ணனிடம் சரணடைதல், பகவான் கிட்ட யாரெல்லாம் சரணடைவாங்க, யாரெல்லாம் சரணடைய மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா 7.13 to 7.19 வரைக்கும் மாம் ஏவையே பிரபத்யந்தே
அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா தேவர் தேவிகளின் வழிபாட்டு முறைகள் அதை பத்தின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். டெமிகாட் வர்ஷிப் பத்தி 7.22 7.25 மயைவ விஹிதான் ஹி தான் அப்படின்ற ஒரு வார்த்தையின் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். हरे कृष्णा। 7.2 ओम श्री परमात्मने नमः। अथ सप्तमो अध्यायः। श्री भगवानुवाच मय्यासक्तमना पार्थ योगं युञ्जन्मदाश्रयः असंशयं समग्रं मां यथा ज्ञास्यसि तत् शृणु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்றத இங்க அர்ஜுனருக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், வேற எந்த விஷயத்திலும் பற்றுதல் இல்லாம பகவான் மேல பற்றுதல். சரிங்களா? ஒன்னும் ரொம்ப சிரமமே கிடையாது. பகவான் மேல பற்றுதல் வைக்கிறதுல நம்மளுக்கு என்ன சிரமம் வந்துட போகுது? இப்ப நம்ம கிட்ட உள்ள உறவுகள் மேல நம்ம பற்றுதல் வைக்கிறோம் இல்லைங்களா? நம்மளோட வீட்டுல உள்ள குழந்தைங்க மேல, ஹஸ்பண்ட் மேல, ஒய்ஃப் மேல, அப்பெல்லாம் நம்ம பற்றுதல் வைக்கிறோம், அப்பா அம்மா எல்லார்கிட்டையும். அந்த பற்றுதலை நம்ம பகவான் மேல வைக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு டெம்பரவரியான உறவு தான். இந்த ஜென்மத்தோட முடிஞ்சிடும். நம்மளே வேணும்னு ஆசைப்பட்டா கூட நம்மளால தக்க வச்சுக்க முடியாது. அதே மாதிரி நம்மளாலையும் என்னது நிரந்தரமா இங்க இருக்க முடியாது. நம்ம கூட எட்டர்னலா யாரு இருக்காங்க? பகவான் தான் இருக்காங்க. நம்மள படைச்சவங்கள யாரு? பகவான் தான் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வைஸ் பர்சனா இருந்தா நம்ம பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பகவான் மேல நம்ம பற்றுதலோட இருந்து பக்தி பண்ணணும். அதுக்காக இவங்களெல்லாம் நம்ம விட்டுடலாமன்னா கிடையாது. இவங்களும் பகவான் நம்மளுக்கு கொடுத்த என்னது கிஃப்ட் இல்லைங்களா? அப்ப நம்மளோட கடமையை பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம என்ன பண்ணணும்? பற்றுதல் இல்லாம பண்ணணும். எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும், எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கணும், எல்லாமே செய்யணும். ஆனால் ஒரு பற்றுதல் நம்ம ரொம்ப இவங்க மேல வச்சுட்டோம்னா நம்மளுக்கு பாண்டேஜ் ஏற்பட்டுரும். அதுக்காக அதெல்லாம் இல்லாம இருக்கக்கூடாது. எல்லா கடமைகளையும் நம்ம கரெக்டா தான் செய்யணும். ஆனால் பகவான் மேல பற்றுதலை நித்தியமா வைக்கணும். ஏன்னா நித்தியமா நம்ம கூட பகவான் தான் இருக்க போறாங்க, பகவான் தான் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம். எப்படி ஒரு குழந்தை அப்பா அம்மாவையே டிபெண்ட் பண்ணிருக்கோம், அந்த மாதிரி ஒரு பற்றுதலை நம்ம பகவான் மேல வைக்கணும். இதுதான் தாத்பரியம். அப்ப என்னிடம் இது கண்டிப்பா தக்க வச்சுக்க முடியாத உறவுகள் கிட்டயே நம்ம அவ்வளவு பற்றுதலோட இருக்கும்போது நிச்சயமா நம்மள பகவான் தான் பாத்துக்கிறாங்கன்னு போது எதனால நம்ம அவங்க மேல வைக்க கூடாது? ஒரு சிறந்த ஒரு வைஸ் பர்சனா இருந்தா அததான் கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? இங்கேயும் நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டியை நல்லபடியா செய்யணும். அதே மாதிரி பகவான் மேல நம்ம நித்தியமான அன்பையும் டிவோஷனல் சர்வீஸையும் பண்ணணும். இதுதான் தாத்பரியம். என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் முழு உணர்வு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், சரிங்களா? அதான் கடமைகள் செய்யறதுல இருந்து பக்தி செய்யறதுல இருந்து எல்லாத்துலயும் பகவானையே நம்ம பிரதானமா வச்சுக்கிட்டு செய்யறது. யோகத்தை பயில்வதன் மூலம் பக்தி யோகா, கர்ம யோகா, ஞான யோகா இதெல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பகவான் இனிமே நம்மளுக்கு சொல்ல போறாங்க. அர்ஜுனருக்கு உபதேசம் கொடுக்கறதன் மூலியமா. ஹரே கிருஷ்ண. ज्ञानं तेहं सविज्ञानम् इदं वक्ष्याम्यशेषतः यज्ञात्वा नेह भूयोऽन्यत् ज्ञातव्यमवशिष्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது. இனிமே நம்மளுக்கு என்ன பகவான் சொல்ல போறாங்க? சாதாரண அறிவுன்றது பௌதீக விஷயங்கள், தெய்வீக அறிவுன்றது ஸ்பிரிச்சுவலான நாலேஜ், சரிங்களா? இத பத்தி பகவான் உபதேசம் பண்ண போறேன் அப்படின்றத சொல்றாங்க. இத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன எதுவுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா இருக்கிறது ரெண்டு தான், ஒண்ணு மெட்டீரியல், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல். மெட்டீரியல்ன்றது பாண்டேஜ், மிசரிஸ் எல்லாமே டெம்பரவரி, எதுவுமே நம்மளுக்கு லிமிட்டட் தான். சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் நம்ம ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா கூட நம்ம முடிஞ்ச நம்மளோட ஆசைகள் எவ்வளவோ இருக்கும். ஆனா நம்மளால எல்லாத்தையும் அடைய முடியுதான்னு கேட்டா கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு அளவு இருக்கு, அதுக்குள்ளதான் நம்மளால கண்டிப்பா வாழவே முடியும் இல்லைங்களா? அப்ப இது மெட்டீரியல் விஷயம். அதே ஸ்பிரிச்சுவல்ன்றது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. அதாவது அது எப்பயுமே என்னது நித்தியமானது. நம்மளுக்கு அது தோய்வே ஏற்படாது. நம்ம இந்த ஜென்மத்துல எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு நல்ல உறவுகளோட இருந்தாலும் நம்ம விட்டுட்டு போகும்போது எதுவுமே நம்ம கூட வராது. ஆனா நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்றது நம்மளுக்கு இந்த ஜென்மத்தோட முடியாது. அது சோலுக்கானது. சோல் நித்தியம். அதே மாதிரி சோலுக்கு இது பகவானுக்கு சரி டிவோஷனல் சர்வீஸும் நித்தியமானது. அதுக்கும் அழிவுன்றது
அப்படின்றதே கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், 2 நாலேஜ் தான். ஒண்ணு மெட்டீரியல் பத்தி, இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் பத்தி. அப்ப இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குன்றது என்னது, வேற எந்த ஒரு விஷயமுமே இருக்காது அப்படின்றதுதான் இங்க பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.3. ஹரே கிருஷ்ணா. மனுஷ்யாணாம் சகஸ்ரேஷு கஷ்சித்யத்ததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேத்தி தத்வதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான். டிவோஷனல் சர்வீஸ்ல நிறைய பேர் வருவாங்க. வரும்போது பக்குவம் அடையறதுக்குன்ட்டு முயற்சி பண்ணுவாங்க. நம்ம மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தாத்பரியம் வந்து புரியும். ஆனா அதை நம்ம செயல்ல கொண்டு வரும்போது அது என்னது, பக்குவம் அடைய முடியும். நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். டிவோஷனல் சர்வீஸ் இப்படி பண்ணணும், கிருஷ்ணருக்காக செயல்கள் பண்ணணும், கிருஷ்ணருக்காக பக்தி தொண்டு செய்வோம். ஆனால் அது தாத்பரியம் புரிஞ்சு, நேத்திக்கு பிரகலாத் ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களுக்கு வர கஷ்டங்கள் அப்பெல்லாம் அவங்க எப்படி ரொம்ப அசைக்க முடியாத நம்பிக்கை பகவான் மேல வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நம்மளால ஒரு சுச்சுவேஷன்ல இருக்க முடியுதா, அதுதான் பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்றது. நம்மளால அதை வந்து பகவான் மேல அந்த நம்பிக்கையை வைக்க முடியுமா? ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்தா கூட நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தோஞ்சிருப்ப கஷ்டப்பட்டுட்டு உடனே பகவானை நிந்திக்க கூடாது, எனக்கு இப்படி வந்துருச்சுன்னு. அந்நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், அந்த பக்குவம் எப்படி நம்ம வளர்த்துக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து என்ன பண்ணணும், பக்குவம் அடையறதுக்கு நம்ம ட்ரை பண்றோம். சரிங்களா? அப்ப இது எல்லாத்தையும் செய்யறது எவ்வளவு பேர் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் டிவோஷனல் சர்வீஸ்ல வருவாங்க. ஆனா இல்ல ஒரு சிலவங்க தான் என்ன ஆடுவாங்க, பக்குவத்தை அடையறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பக்குவம் அடைஞ்சவங்களே யாராவது ஒருத்தவங்க தான் பகவான உண்மையா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவான் ரியலைசேஷன் அப்படின்றது ஒரு உன்னதமான ஒரு ரியலைசேஷன். அது வந்து எப்படி கிடைக்கும்னா, தூய டிவோட்டிஸோட பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன், அவங்களோட கிளாஸஸ், லெக்சர்ஸ், அது அந்த மாதிரி நிறைய நம்ம கேட்க தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த புரிதல் வந்து நம்மளுக்கு ஏற்படும். வாழ்க்கையில அது நம்மளுக்கு என்னைக்கு வருதோ அப்போ அதை உணர்ந்து நம்ம வாழ்க்கை என்னைக்கு வாழ்றோமோ அதுதான் உண்மையான ரியலைசேஷனா, அதுதான் வந்து என்னது, நம்ம அடைய வேண்டிய இலக்காவே அமையும். அப்போ அதை யாரு செய்யறாங்கன்னு பார்த்தா அது ஒரு சிலவங்களுக்கு தான் கிடைக்குது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கு இங்க எக்ஸாம்பிள் தான் இந்த மேரத்தான் ரேஸ். மேரத்தான் ரேஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, நிறைய பேர் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஆனா கொஞ்சம் போக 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 யாரால முடியலையோ அவங்க எல்லாம் கிவ் அப் பண்ணிடுவாங்க. யாரால நல்லா அச்சீவ் பண்ண முடியுதோ, ஸ்திரமா தம்போட நம்பிக்கையோட அச்சீவ் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களால தான் இலக்கு அடைய முடிஞ்சு அவங்க வின் பண்றாங்க இல்லைங்களா. அந்த மாதிரிதான் டிவோஷனல் சர்வீஸ்லயும் நிறைய பேர் வருவாங்க. அவங்களோட நம்பிக்கைகளும் வேற வேற இருக்கும். அவங்களோட குணத்துக்கு தகுந்த மாதிரி தேவர்களை நம்பி வழிபடுவாங்க, அசுரர்களை நம்பி வழிபடுவாங்க இல்லைங்களா. அதுல நம்ம குணங்களை பத்தி பாக்குற சாப்டர்ஸ்ல நம்ம பார்ப்போம், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபெய்த்ன்றதுல 17th சாப்டர்ல. அப்போ பகவானை நினைச்சு வழிபடுறவங்க, அதுல பகவான் கிட்ட எதையாவது வேண்டி இது வேணும்னு எதிர்பார்த்து வழிபடுறவங்க, எதுவுமே வேண்டாம் பகவானே நீதான் வேணும் அப்படின்ற வழிபாடு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப எல்லாரும் வராங்க டிவோஷனல் சர்வீஸ்ல. அதுல பக்குவம் அடையறதுக்குன்னு முயற்சி பண்ணவங்க ஒரு சில பேர், அந்த பக்குவம் அடைஞ்சவங்களே ஒரு சிலவங்க தான் உண்மையான தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.4. ஹரே கிருஷ்ணா. பூமிராப்போ நலோ வாயுஹு கம் மனோ புத்திரேவ ச அஹங்கார இதி யம்மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதாவது 5 பூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், 5 பூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம். அதாவது இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ன்றது நம்மளோட இந்த பிசிக்கல் பாடி. சரிங்களா, அதால செய்யப்பட்டிருக்கு, பஞ்சபூதங்கள்னாலான உடம்பு. மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்றது என்னன்னா இந்த ஷட்டில் பாடி, அந்த ஸ்தூல சரீரம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த ஸ்தூல சரீரத்தோட இமேஜ் வந்து மனம், புத்தி, அகங்காரம். இதுதான் வந்து இது ரெண்டும் தான் என்னதுன்னா பகவானோட 8. இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். மெட்டீரியல் எனர்ஜி எனர்ஜின்றது இந்த பிரிந்த ஜட சக்திகள். ஜட சக்தின்றது மெட்டீரியல் எனர்ஜி அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இந்த மெட்டீரியல் நம்மளாம் ஏன் கோலோகத்திலயும் வைகுண்டத்திலயும் இல்லைன்னா, இந்த ஜட உடலும் நம்ம கிட்ட இருக்கு, ஸ்தூல உடலும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம சோல் வந்து
ஸ்பிரிச்சுவல் தான், ஸ்பிரிட் சோல். அது வந்து என்னது, தெய்வீகமானதுதான். ஆனா இது ரெண்டும் சேர்ந்து நம்மளோட இணைஞ்சு இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் என்ன பண்றோம், வந்து மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறோம். அப்போ இந்த ஜட சக்திகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 8ம் சேர்ந்துதான் ஜட சக்திகள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.5. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो ययेदं धार्यते जगत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட சக்தி இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதாவது இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா பகவானோட சக்திகள் என்னென்ன சக்திகள்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு 3 சக்தி இருக்கு. ஒண்ணு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அது வந்து தெய்வீக சக்தி, அதாவது யோகமயா அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு வந்து மார்ஜினல் எனர்ஜி. மார்ஜினல் எனர்ஜின்றதுதான் லிவிங் என்டிட்டி, நம்ம ஜீவாத்மா. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டீரியல் எனர்ஜி, அதுதான் இந்த ஜட சக்தி. சரிங்களா, மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள சக்தி. இது வந்து மகாமாயா அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த லிவிங் என்டிட்டி இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து மார்ஜினல் எனர்ஜி. ஏன் மார்ஜினல் எனர்ஜினா, சோல் வந்து ஸ்பிரிச்சுவல், ஆனா நம்மளோட இந்த ஷட்டில் பாடியும் கிராஸ் பாடியும் மெட்டீரியல் ரெண்டுமே இருக்கு அதோட சேர்ந்து. சோலு, அதுக்கப்புறம் ஸ்தூல சரீரம், அதுக்கப்புறம் வந்து இந்த ஜட உடல். இது மூணு ஒன்னா இருக்கு இல்லைங்களா. அப்ப நம்ம சமயத்துல என்ன பண்ணுவோம், ஸ்பிரிச்சுவலா இருப்போம். சமயத்துல என்ன பண்ணிடுவோம்னா மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸை நம்ம எடுத்துப்போம். அதனாலதான் இது மார்ஜினல் சக்தி அப்படின்றத நம்ம இங்க, மார்ஜினல் எனர்ஜி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இங்க பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொன்னது ஜட சக்திகளை பார்த்தோம். அதாவது 5 பூதங்களும் அதுக்கப்புறம் வந்து நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், இது எல்லாம் சேர்ந்தது மெட்டீரியல் எனர்ஜி அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப பகவான் என்ன எனர்ஜியை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, லிவிங் என்டிட்டி, நம்மளோட ஜீவாத்மா. ஜீவாத்மா என்னது, உயர்ந்த சக்தி இல்லைங்களா. மெட்டீரியல் எனர்ஜியை விட உயர்ந்தது நம்மளோட ஜீவாத்மா, அதான் சோல். சோல் வந்து உயர்ந்தது அப்படின்றத இங்க சொல்றாங்க. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்று உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது, சோல். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக, நமக்காக, சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக என்ன பண்ணிடுறோம், நம்ம இந்த ஜட சக்திகளை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அகங்காரத்தை எடுத்துக்கிறோம், மனம் அது போக்குல போயிடுது, இன்டெலிஜென்ஸ் வந்து அது போக்குல இருந்துருது. பகவான் மேல் இல்லாம இன்டெலிஜென்ஸ் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம கொடுத்துடுறோம். அப்ப இந்த ஜட உடலும் என்ன ஆயிடுது, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுவும் என்ன பண்ணிடுறோம், நம்ம இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். எதுக்காக, நம்மளோட சுய விருப்பத்துக்காக, சுய இன்பத்துக்காக. அப்போ சுயநலத்திற்காக நம்ம உபயோகிக்கிறோம். ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அப்போ இன்னொரு சக்தி, 2 சக்தி இப்ப நம்ம பாக்குறோம். ஒண்ணு ஜட சக்தி, இன்னொன்னு வந்து ஜட சக்தியோட உயர்ந்த சக்தி. அது என்னன்னா நம்மளோட ஜீவாத்மா அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.6 and 7.7. ஹரே கிருஷ்ணா. ஏதத்யோதீனி பூதானி சர்வாணித்யுபதாரய அஹம் கிருஷ்ணஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் ப்ரோக்தம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. மெட்டீரியல் வேர்ல்ட் நம்ம என்ன பார்த்தாலும் லிவிங் என்டிட்டி இருக்கும், அதுக்கப்புறம் ஜடசக்தி இருக்கும். சரிங்களா, இது 2ம் தான் இருக்கும். அப்போ இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இதெல்லாம் யாரால படைக்கப்பட்டது, பகவானால படைக்கப்பட்டது. அதுதான் நம்ம நாளைக்கு இந்த கோலோக சார்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும், இந்த பூமி எல்லாம் எப்படி வந்து பகவான் படைச்சாங்க அப்படின்ற விஷயத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா. கோலோக சார்ட்ன்றது பாகவதத்துல உள்ள கேண்டோ 5ஓட ஸ்லோகங்கள் அடிப்படையில உருவாக்கப்பட்டதுதான். அதுல எப்படிலாம் கிரியேஷன்ஸ் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப நம்மளுக்கு இன்னுமே ஆழமா இந்த தாத்பரியம் புரிய ஆரம்பிக்கும். அப்ப இதுல என்ன சொல்லிருக்காங்க, ஆன்மீகம், இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் செல்வத்தை வெல்வோனே,
என்னை விட உயர்ந்த தன்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்போ ஒரு முத்து மாலை இருக்கு, அது எப்படி இருக்கும்? ஒரு நூல்ல அது வந்து கோர்க்கப்பட்டிருக்கும். அதனாலதான் அதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு கரெக்டா அசம்பிள் ஆகி இருக்கு. ஆனா அந்த நூல் தெரியுமா? வெளியில இருந்து பாக்குற ஒரு குழந்தைகிட்ட வந்து ஒரு குழந்தைகிட்ட அந்த மாலையை காட்டும் போது அந்த மணிதான் அதுக்கு தெரியும். நூல் உள்ளார அது தாங்கிட்டு இருக்குன்றது தெரியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த உலகம் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. எல்லாம் அவங்களோட கடமையை செய்யறாங்க. தேவர்களா இருக்கட்டும், இயற்கையில எல்லாமே என்னது தன்னோட கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அது எல்லாம் யாரால தாங்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, அடிப்படை காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது பகவான் கிருஷ்ணர். அததான் நம்ம இங்க பாக்குறோம். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. எல்லாமே கிரியேட் ஆயிருக்கு, எல்லாமே இருக்கு. ஏதோ ஒண்ணு இருக்குன்னா அதை கண்டிப்பா உருவாக்குனவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த உருவாக்குனவங்க யாரு அப்படின்றத நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல போய் பார்த்தோம்னா அது கடைசியில நம்மளுக்கு யாரு காட்டி கொடுக்கும்னா பகவான் விஷ்ணு கிருஷ்ணரை தான் அது காட்டி கொடுக்கும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுதான். அப்புறம் பகவானே இங்க பகவத்கீதையிலயும் அதை இங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்ப இதெல்லாம் எதுக்காக நம்ம கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இதுலதான் நம்மளுக்கு நம்பிக்கையே வரும். இப்ப வந்து ஒரு கவர்மெண்ட் அபிஷியல், அதாவது ஒரு ஹாலிடேஸ் அப்படின்னா அதை வந்து பிரசிடென்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா அதை நம்புவோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் போய் வேற எங்கேயா நம்ம செக் பண்ணுவோமா? நாளைக்கு நிஜமாலுமே லீவா இல்ல வேற ஒர்க்கிங் டேவா அப்படின்னு நம்ம செக் பண்ண மாட்டோம். ஏன்னா அபிஷியல் அதை வந்து அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னும் போது, அப்ப பகவான் பகவத்கீதையிலேயே பகவானே சொல்லிட்டாங்க எல்லாத்தையும், இது இது இப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுல நம்பிக்கை இல்லாம வேற எங்கேயும் போய் ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அது வந்து மறுபடியும் நம்மள இன்டைரக்டா கொண்டு வந்து எங்க சேர்க்கும்? இந்த தாத்பரியத்துக்கு தான் நம்மள கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.8. हरे कृष्णा। हरे रसोऽहमप्सु कौन्तेय प्रभास्मि शशिसूर्ययोः प्रणवः सर्ववेदेषु शब्दके पौरुषं नृषु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பகவான் வந்து அவங்களோட ஆப்புலன்சஸ் சொல்ல போறாங்க சரிங்களா? அவங்களோட வளமைகளை சொல்ல போறாங்க. அப்ப நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்ன்றத நான் ஒவ்வொரு தடவையும் இதை நான் சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்பதான் தாத்பரியத்தை நம்மளால கரெக்டா புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆபீஸ் இருக்கு அப்படின்னா, ஒரு கம்பெனி இருக்குன்னா அதோட அட்மினிஸ்ட்ரேஷன் அதோட ஹெட் யாருன்னு கேட்டா அதுல ஒரு மேனேஜிங் டைரக்டர் இருப்பாங்க இல்லைங்களா? அது ஓனர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்ப நம்ம அவங்க கிட்ட போயிட்டு இந்த கம்பெனியோட ஓனர் யாரு அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து அகங்காரத்தோட சொல்றாங்களா இல்ல உண்மையை சொல்றாங்களா அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அவங்க உண்மையை தான் சொல்றாங்க இல்லைங்களா? நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர்ன்றத நம்ம என்ன எப்படி எடுத்துக்க மாட்டோம்? இல்ல அது வந்து அகங்காரமா எடுத்துக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? உண்மையா எடுத்துப்போம் நம்ம. ஆனா அதே வந்து இல்ல நான் இந்த கம்பெனியோட ஓனர்ன்னு சொன்னா அது வந்து அகங்காரத்துல வந்துடும், அதனால நான் இந்த கம்பெனியோட கீழ் நிலையில ஏதோ ஒரு இடத்த சொல்றாங்கன்னா அது வந்து கரெக்டா பொருந்தாது இல்லைங்களா? ஏன்னா பகவத்கீதையில வெளியில உள்ள மெட்டீரியல் பீப்புள் நிறைய சொல்றது என்னன்னா அகங்காரம் இருக்கக்கூடாதுன்னு பகவான் சொல்றாங்க. ஆனா எல்லாத்துலயும் பகவத்கீதையில நான் தான் இது நான் தான் இதுன்னு சொல்றாங்களே அப்படின்றத வந்து மேம்போக்கா கேட்டுட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கோ. ஏன்னா இப்ப லெவல் 1ல இருக்கும். அப்ப நம்ம அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா நீரில் உள்ள சுவை நானே அப்படின்றத பகவான் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் உண்மை. எப்படி ஒரு கம்பெனியோட ஓனர் நான் தான் இந்த கம்பெனியோட ஹெட் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி அது வந்து பொய் கிடையாது, அகங்காரம் கிடையாது. அது உண்மையை அவங்க சொல்றாங்க இல்லைங்களா? அந்த தாத்பரியத்துல நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங்ல இல்ல நம்மளால வர முடியும். இங்க இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்றத நம்ம பார்ப்போம். இந்த தாத்பரியத்துல நம்ம இனிமே வர ஸ்லோகங்களை நம்ம பார்க்கும்போது நம்மளால கரெக்டான வேலை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரியன் சந்திரனின் ஒளியும் தேவ மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. நீரில் உள்ள சுவை எல்லாத்தோட எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதோட சிறப்பு அம்சம் பகவானா தான் இருக்கிறாங்க. ஏன்னா பகவானால படைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அது கண்டாமினேட் ஆகுதுன்றது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல ஏற்படுற முக்குணங்கள்னாலதான். ஆனா பகவானுக்கு அதுல எந்த சம்பந்தமும் கிடையாது. பகவான் படைச்ச எல்லாமே என்னது? எல்லாமே திவ்யமானதுதான். அப்ப நீரின் சுவை, சூரியன் சந்திரர்களின் ஒளி, வேத மந்திரங்கள் பிரணவ ஒளி இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓம் அப்படின்றது பகவான் அப்படின்றத குறிக்குது அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். அப்ப எந்த ஒரு யாக யஜ்ஞங்கள் நம்ம பண்ணாலும் அது யாருக்கு போகுது? அது பகவானுக்கு தான் போய் சேருது. பகவானுக்கு முதல் மரியாதை கொடுத்துட்டு தான் நம்ம எந்த ஒரு வேதங்களையும் நம்ம மந்திரங்களையும் நம்ம செய்யறோம். எப்பயுமே ஓம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அப்ப அது பகவானுக்கு கொடுக்குற மரியாதை மூலியமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது? அது எல்லா
அதோட ப்ராசஸ்ல அது போகும். அப்ப மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் இருக்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இந்த இடத்துல இந்த வார்த்தை நம்ம கேட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த அகங்காரம் நம்ம கிட்டயும் இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதரில் திறமையாக இருப்பது யார்? பகவான். அப்ப என்கிட்ட ஒரு திறமை இருக்கு, அதனால நான் ஒரு விஷயத்த செய்யறேன் அப்படின்னா அப்போ அந்த விஷயத்த நான் செஞ்சேன்னு சொல்றது அகங்காரம் ஆயிடும். ஆனா பகவான் கொடுத்த திறமையினால அது எனக்கு கிடைச்சது அப்படின்றதுதான் தாத்பரியப்படி உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், புரிதலை இன்னும் நல்லா சிறந்த முறையில் நம்ம கொண்டு வந்துடலாம். மனிதரின் திறமையாக இருப்பதும் நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இந்த ஒரு வார்த்தை நம்ம கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் நம்மளே அடைஞ்சாலும் அதை நம்ம என்னன்னு சொல்லணும், பகவானோட அனுகிரகத்தினால எனக்கு இது கிடைச்சது அப்படின்றதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற திறமை யாரு? பகவான் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க அந்த எல்லா ஸ்லோகத்திலயும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு இங்க சார்ட்டா கொடுத்திருக்காங்க. நீரில் உள்ள சுவை, சூரியன் சந்திரனில் உள்ள ஒளி, அதுக்கப்புறமா அந்த வேத மந்திரங்களில் ஓம், இது ஆகாயம் இருக்கு இல்லைங்களா, ஈத்தர், அதோட ஒளி, அதுக்கப்புறம் மனிதனில் உள்ள திறமை, பூமியில் உள்ள மனம், அதாவது மண் வாசனை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் தீயில் உள்ள வெப்பம், உயிரினங்களின் வாழ்க்கை, அதாவது ஒரு உயிரினம் இருக்குன்னா அதோட ஆத்மா, சோல் இருக்கு இல்லைங்களா, உயிர். இப்போ சீடு இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஒரு செடி வருதுன்னா அதுல ஒரு உயிர் இருந்தாதான் அந்த செடி வளரும். அப்ப அந்த உயிரினங்கள் உள்ள வாழ்க்கை. அப்புறம் சன்னியாசிகளின் தவம், சன்னியாசிகள் தவம் செய்யறாங்க இல்லைங்களா, அந்த தவம் வந்து பகவான் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். அனைத்து இருப்புக்களும் அசல் விதை அப்படின்றது நம்ம பாக்குறோம். புத்திசாலித்தனம் இருந்ததுன்னா அந்த நுண்ணறிவு யாரு? பகவான். சக்தி வாய்ந்த மனிதர்களுள் வலிமை நான் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. வலுவான அதாவது இது ரெண்டுமே என்னது, பவர் அப்படின்னு இருந்தாலே, ஸ்ட்ரென்த் அப்படின்னு இருந்தாலே அது அந்த வலிமை வந்து பகவானுக்கு குறிக்கும். அதுக்கப்புறம் மத கொள்கைகளுக்கு முரணானது இல்லாத செக்ஸ் வாழ்க்கை, அதாவது ஸ்கிரிப்சர்ஸ்ல சொன்னபடி இருக்கிற அந்த விஷயமும் வந்து பகவான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பகவான் வந்து தன்னோட ஆப்புலன்சஸ் இங்க சொல்றாங்க. அதுல வந்து நம்ம வந்து இப்ப இந்த தாத்பரியத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை ஆழ்ந்து யோசிக்க நம்மளுக்கு என்ன ஆயிடும், எதுவுமே இதுல நம்மளோடதுன்னு சொல்லிக்கிறதுல எதுவுமே இல்லை. அப்ப அந்த ஃபால்ஸ் ஈகோன்றது நம்மளை விட்டு போயிடும். பகவானோட ஆப்புலன்சஸ், அவங்களோட என்னது, அவங்களோட அந்த செழுமை நம்மளுக்கு புரிய வரும், குணங்களும் லீலைகளும் புரிய வரும் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.12 and 13. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏச்சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தாமாஸ்ச யே மத்த ஏவேதி தான் வித்வி நத்வஹம் தேஷு தேமயி த்ரிபிர்குணமயைர்பாவை ஏபி சர்வமிதம் ஜகத் மோஹிதம் நாபிஜானாதி மாமேப்ய பரமவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றின் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை என்னுள் அடக்கம் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கடுத்து நம்ம இப்ப பக்தி யோகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த குணங்கள் தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா குணங்கள்ல இருந்துன்னா நம்மளுக்கு என்ன வரும், செயல்கள் வரும். நம்ம குணம் நல்லா இல்லைன்னா நம்ம செயல்கள் நல்லா இருக்காது. அப்ப நம்ம எங்க சரி பண்ணணும்னா குணங்கள் தான். அப்போ சத்துவம், ரஜஸ், தமோ அந்த குணங்கள் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும், எந்த குணத்துல இருந்தாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. நம்ம எந்த குணத்துல இருந்தாலும் அந்த சக்தி எங்கிருந்து வந்தது, பகவான் கிட்ட இருந்து தான் வந்தது. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன், ரினவுன்ஸ்டு. பகவான் வந்து பற்றில்லாதவங்க. பகவானோட டெபினிஷன் பராசர முனி கொடுத்ததுல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்ன பார்த்தோம், அதாவது அவங்க பகவான்றது 6 ஆப்புலன்சஸ் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்றது நம்ம பார்த்தோம்ல. அதுல ஒண்ணு என்னது, ரினவுன்ஸ்ட், பற்றில்லாம இருப்பாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. ஏன்னா இந்த ஜட இயற்கையை படைச்சது யாரு, பகவான். அப்ப அவங்க வந்து அதை கண்ட்ரோலரா தான் இருக்க முடியுமே தவிர அது வந்து அவங்களை என்னைக்கும், பகவான் என்னைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லைங்களா. அதுதான் மாறாக அவை என்னுள் அடக்கம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 13வது ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது.
நம்மளால ஏன் பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியலன்னா அதுக்கு ஒரே காரணம் இதுதான். நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த முக்குணங்கள்ல சம்பந்தப்பட்டிருக்கோம். கண்டிஷனல் சோல் அப்படின்றது நம்மள சொல்லிக்கணும். இந்த முக்குணங்கள் கண்டிப்பா நல்ல குணத்துல இருக்கும்போது சத்துவத்துல இருக்கிறோம், கொஞ்சம் அகங்காரத்தோட இருக்கும்போது ரஜோகுணம், தமஸ்ன்றது தனக்கும் நல்லது செஞ்சுக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கும் செஞ்சுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கதா தமஸ் குணம். அப்ப இந்த முக்குணங்கள் அடிப்படையில ஒரு லிவிங் என்டிட்டி இருக்கும்போது அப்ப அது என்ன ஆயிடுது அப்படின்னா பகவானை முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஆயிடாது, தாத்பரியம், அதாவது இன்டெலிஜென்ஸ் இருக்காது. ஏன்னா அவங்க கண்டாமினேட் ஆயிருக்காங்க. சோல் வந்து ஸ்பிரிட் சோல் தான், பட் ஆனா அது எதால கண்டாமினேட் ஆயிருக்கு, இந்த 3 குணங்கள்னால. அப்போ அதனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியல, பகவானை நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியல. அப்ப நம்மளால பகவானை எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன், அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோட கைடன்ஸ், இது இருந்ததுன்னா கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வந்து பகவானை முழுமையா நம்மளால உணர முடியும். அதுதான் அதுக்கான தாத்பரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.14. ஹரே கிருஷ்ணா. தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமே வயே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது, ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த ஜட இயற்கையினால முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம இந்த முக்குணங்களுக்கு நம்ம அடிமை, சத்துவம் ரஜஸ் தமோ குணங்கள் நம்மளுக்கு அடிமை. ஆனா இதுவும் என்னது தெய்வீக சக்தி தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்தா வந்தது இந்த சக்தியும். இப்ப சூரியனோட ஒளி அப்படின்னு பார்க்கும்போது ஒளி வந்து சூரியன்ல இருந்து தான் வந்திருக்கு இல்லைங்களா, அதனால அதுக்கு வந்து இது தரம் கம்மியான கிடையாது, அதுவும் என்னது சூரியனுக்கு உட்பட்டதுதான் இல்லைங்களா. அப்போ அதே மாதிரிதான் இந்த ஜட சக்தி என்னது தெய்வீக சக்தி தான், ஆனா இது வெல்லுவதற்கு அரிது. லேஸ்ல இதை நம்ம என்ன பண்ணிட முடியாது, ஓவர் கம் பண்ணிட முடியாது. அப்ப அதை எப்படி பண்ணலாம், ஆனா பண்ணாதான் நம்மளுக்கு என்னது நித்தியமான சந்தோஷம், பகவானை நம்ம அடைய முடியும். அப்படின்னும் போது அதை வந்து பகவானிடம் சரணடையும் போதுதான் நம்மளால எளிதில் வெல்லலாம். அப்ப பகவான்கிட்ட எப்படி சரணடைகிறதுன்றது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளால இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர முடியும். அப்ப எப்படி சரணம் அடையணும் அப்படின்றதுதான் நம்ம பக்தி யோகத்துல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா. அப்போ பகவான்கிட்ட சரணம் அடையும் போதுதான் நம்மளால இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.15. ஹரே கிருஷ்ணா. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாஹ மாயயா பஹுதஜ்ஞானா ஆசுரம் பாவமாசிதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சற்றும் அதாவது இந்த ஸ்லோகத்துல இருந்து இந்த ஸ்லோகமும் 16th ஸ்லோகமும் என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்க்கு வர மாட்டாங்க. 4 விதமான மனிதர்கள் ஸ்பிரிச்சுவல் அதாவது டிவோஷனல் சர்வீஸ்க்கு வருவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். இதுல வந்து யாரெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் வர மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுலதான் என்னென்ன அப்படின்றத பாக்குறோம். சற்றும் அறிவற்ற மூடர்களும், மனிதரில் கடைநிலையோரும், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும், அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா. அதாவது அடைந்தால்தான் இந்த முக்குணத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். அப்ப சரணம் அடையாதவங்க யாரு, சரணம் அடைகிறவங்க யாருன்றத நம்ம இங்க பார்க்க போறோம். சரிங்களா. அதாவது ஒருத்தவங்க வந்து மூடர்கள், இன்னொருத்தவங்க வந்து மனிதர்களின் கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள் ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்கள். இந்த 4 பேரும் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது மூடா. அதாவது இவங்க வந்து எப்படின்னா ஒரு புல்லு கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும், முட்டாள்தனம் இல்லையா. கொஞ்சம் ஒரு அதாவது இந்த இது இருக்கு இல்லைங்களா கழுதை, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நாள் ஃபுல்லா உழைக்கும். எதுக்காக உழைக்கும், ஒரு கொஞ்சோண்டு புல்லு கட்டு அவங்களோட முதலள்ளி போடுவாங்க, அதுக்காக அது எவ்வளவு பாரத்தை வேணாலும் சுமக்குது. சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருளீட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியது உள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. யார் ஒருத்தவங்க வெறும் பொருள் ஈட்டுறதுக்கு மட்டுமே தன்னோட வாழ்க்கை ஃபுல்லா கடினமா உழைக்கிறாங்களோ, இன்னும் சொல்ல போனா சாப்பிடறதுக்கோ தூங்குறதுக்கோ கூட நேரம் இருக்காது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரம் இருக்காது.
அதாவது வாழ்க்கையை வாழவே மாட்டாங்க, முழுக்க முழுக்க பொருள் ஈட்டுறதுலயே அவங்களோட வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா கடைசியில என்னதான் சம்பாதிச்சாலும் 3 வேளை சாப்பாடு, நிம்மதியான உறக்கம், சந்தோஷமான வாழ்க்கை, இதுக்காக தான் ஓடி ஓடி நம்ம சம்பாதிக்கிறோம். அப்படியே எல்லாத்தையும் நிறைய சம்பாதிச்சாலும் போகும்போது நம்ம எதையாவது எடுத்துட்டு போறோமா? கிடையாது இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த தாத்பரியம் எல்லாம் தெரியாம என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்க்கையை வாழாம அவங்க பொருள் மட்டுமே ஈட்டிட்டே இருப்பாங்க. அதுவும் ஆன்மீகத்துக்குலாம் சுத்தமா நேரமே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களதான் இது எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, ஒரு புல்லுக்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும், முட்டாள்தனம் இல்லையா? அதுதான் மூடாஸ் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இன்னும் ஒரு சிலவங்க எப்படின்னா இவங்க துஷ்கிருதினா அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இவங்க எப்படின்னா சமூகம், மதம், அரசியல், ஒழுக்கமான கொள்கைகள் உடையவர்கள், நாகரிகமான கருதப்படுகின்றனர். அதாவது ஒரு நாகரிகமானவர்கள் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சமூகம், மதம், அரசியல், ஒழுக்கமான கொள்கைகளை உடையவர்கள். சமூகத்தோட ஒழுக்கங்களை கடைபிடிப்பாங்க, அரசியலோட ஒழுக்கங்களை கடைபிடிப்பாங்க, மதத்தோட கொள்கைகளை கடைபிடிப்பாங்க. ஆனால் யாரு ஒருத்தவங்க சமூகத்தின் அரசியலின் முன்னேற்றத்தை பெற்று மத கோட்பாடுகள் இல்லாத மனிதர்கள், அதாவது மதத்தை மட்டும் விட்டுட்டு சமூகத்தையும் அரசியலையும் மட்டும் முக்கியமா பார்ப்பாங்க அவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க தான் இந்த துஷ்கிருதினா, துஷ்டர்கள் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நராதமாஸ் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா, மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு ஜகாய் மதாய் ஸ்டோரியும் இங்க உண்டு. ஒரு நிமிஷம். இவங்க வந்து யாருன்னா அறிவாளிகளா இருப்பாங்க. ஆனால் வந்து என்னன்னா ஸ்பிரிச்சுவல் இவங்க வந்து என்னது இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க, துஷ்கிருதினோர் அப்படின்றவங்க. ஆனால் வந்து நராதமர்கள் அப்படின்றவங்க எப்படின்னா, அவங்கதான் வந்து என்னன்னா சமூகம், மதம் மற்றும் அரசியல், அதுல வந்து என்னன்னா மதத்தை வந்து அவங்க அந்த அளவு எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் என்னன்னா ஜகாய் மதாய் அப்படின்ற கதை. அது எப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நித்யானந்த பிரபு வந்து இந்த சங்கீர்த்தன மூமெண்ட், அதாவது சைத்தன்ய மகாபிரபு தான் நம்மளுக்கு சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம், அதாவது மகாமந்திரத்தை கொடுத்து அதை வந்து என்னது மக்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு கலிகாலத்துல அதுதான் அவங்களுக்கு ஒரே ஒரு குடிப்பு. அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம இந்த சம்சார சாகரத்துல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றதுக்காக பகவான் அவதரிச்சு கொடுத்த மகாமந்திரம். அதை வந்து நித்யானந்த பிரபு அப்புறம் வந்து அத்வைதா பிரபு எல்லாரும் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா நித்யானந்த பிரபு என்ன பண்ணாங்கன்னா, பிரச்சாரம் பண்ண போகும்போது 2 பேர் ஜகாய் மதாய் அப்படின்னு 2 பேர் இருப்பாங்க. அவங்க 2 பேரும் கொஞ்சம் என்னன்னா இந்த டாக்ஸிக் விஷயங்கள்லாம் எடுத்திருப்பாங்க, கொஞ்சம் பேட் ஹேபிட்ஸோட இருப்பாங்க. அப்ப சுயநினைவு இல்லாம இருப்பாங்க, என்ன செய்யறோம்ன்றது தெரியாத ஒரு நிலையில இருப்பாங்க. அப்போ நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு வந்திருந்தப்போ நித்யானந்த பிரபு மேல அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கல் எடுத்து அவங்க அடிச்சிடுறாங்க. அப்போ பகவானுக்கு என்ன ஆயிடுது, கோபம் வந்துடுது. அதனால சுதர்சனத்தை எடுக்கிறாங்க கையில. அப்ப நித்யானந்த பிரபு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல நம்ம இந்த அவதாரம் எடுத்ததோட நோக்கம் வந்து எல்லாருக்கும் பக்தியை சொல்லி கொடுக்கறது தான், அதனால இங்க வந்து நம்ம ஆயுதத்தை எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. அதுதான் ஒரு டிவோட்டியோட ஒரு குவாலிஃபிகேஷன். நம்ம நிறைய இடத்துல டிவோட்டிஸோட குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா மன்னிக்கும் குணம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அதாவது மன்னிக்கிறது தான். ஏன்னா யாரையும் அவங்க வந்து தண்டிக்கணும்ன்ற எண்ணத்திலேயே இருக்கவே மாட்டாங்க. எந்த இடத்துல பார்த்தாலும் சரி, அம்பரீஷா இருக்கட்டும், அம்பரீஷ் மகாராஜ், அப்புறம் பிரகலாத் மகாராஜ், இப்ப நித்யானந்த பிரபு, எந்த ஒரு டிவோட்டியா எடுத்தாலும் யாராவது அவங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த மன்னிக்கும் குணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்பதான் அவங்க டிவோட்டியாவே இருக்கவே முடியும். அப்போ அதை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜகாய் மதா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து பேசிக்கா அவங்க பிராமணர்கள் தான், நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா பை இது மிஸ்டேக்ல அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தப்பான பழக்கங்களுக்கு அடிமையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த புரிதல் ஏற்பட்டு டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்க வருவாங்க. இது ஸ்டோரி ஆக்சுவலா. ஆனா வந்து மனிதனத்தில் தாழ்ந்தவர்கள், நராதமர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆசுர பாவம். ஆசுர பாவம்ன்றது ராவணன் வந்து நம்ம வந்து உதாரணமா எடுத்துக்கிறோம். அதாவது சாமியே இல்ல, கடவுளே இல்ல, இந்த உலகத்தெல்லாம் நம்மளே ஆட்சி பண்ணணும், நம்மதான் எல்லாத்துக்கும் என்னது கண்ட்ரோலர் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு பகவானே ஒருத்தவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கிறதா ஆசுர பாவம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இந்த 4 பேரும் என்ன பண்ண மாட்டாங்க, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல இன்வால்வ்டா இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.5 சதுர்வித்யா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்யாசுரர்த்தார்த்தி ஞானீ ச பரதர்ஷப
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா 4 விதமான மக்கள் மனிதர்கள் யார் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ண விரும்புவாங்க அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், புராணத்தின் அறிவை தேடுபவர் என்பவர் அவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? துயருற்றோர் ஆட்டோமேட்டிக்கா யாருக்காவது இப்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம்னா என்ன பண்ணுவாங்க? அவங்களால அந்த கஷ்டத்தை சரி பண்ண முடியாது. ஏன்னா நம்மளாம் என்னது கண்டிஷன்டு சோல், லிமிட்டட் தான் நம்மளுக்கு பவர்ஸ் எல்லாம். அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை செய்ய ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்ணிடுவாங்க? பியூர் டிவோட்டி அவங்க மாறிடுவாங்க. அதே மாதிரி செல்வத்தை விரும்புவார்கள், நிறைய இந்த பேர் வேணும், புகழ் வேணும், செல்வம் வேணும் அப்படின்னு எல்லாம் விருப்பப்பட்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க இல்லைங்களா? நல்ல ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்த்து அவங்களும் அதை பழக பழக அவங்களுக்கு என்ன ஆயிடும்? கடைசியில டிவோஷனல் சர்வீஸ்ல பெஸ்டா வந்துருவாங்க. அப்புறம் கேள்வியுடையோர், இது எதனால உலகம் எப்படி படைக்கப்பட்டது, ஏன் நம்ம எல்லாம் இப்படி இருக்கோம், ஏன் எல்லாருக்கும் வித்தியாசம் இருக்கு, இப்ப எல்லாருமே ஹியூமன் தான், ஆனா எல்லாத்தையும் ஏன் வித்தியாசங்கள் இருக்கு, ஏன் ஒரு சிலவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ஒரு சிலவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேள்விகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கேள்விகள் உடையவர்கள். அப்புறம் பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள், பகவானை பத்தின விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்துல இருக்கிறவங்க. இந்த 4 பேரும் என்னது டிவோஷனல் சர்வீஸ் வர்றதுக்கு விருப்பப்படுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இங்க நம்ம பாக்குறது. கஜேந்திரர், எல்லாருக்கும் கஜேந்திர மோக்ஷம் அந்த இது ஸ்டோரி தெரியும்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னது, crocodile வந்து முதலை வந்து அவங்க காலை கடிக்கும் போது அவங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வலி வேதனை. அப்போ அவங்க என்ன பண்றாங்க? பகவான் ஆதி மூலமே அப்படின்னு வந்து அவங்க கூப்பிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்க? பகவான் அவங்களை வந்து காப்பாத்துறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம். இதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்காக எடுத்துக்கலாம். துயருற்றோர் அப்படின்னு. அப்புறம் திரௌபதி, அவங்களுக்கும் வந்து என்னது கஷ்டம் இருந்தது இல்லைங்களா வாழ்க்கையில? அப்ப அவங்களும் என்ன பண்ணாங்க? கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு பகவானை கூப்பிடுறாங்க. துயரத்துல இருக்கும்போது பகவான் வர்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து சுகதேவ் கோஸ்வாமி, அவங்கதான் பாகவதத்தை பரீட்சித் மகாராஜுக்கு கொடுத்தவங்க. சரிங்களா? அவங்களோட பிறப்பு அப்பயும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன ஆயிடுறாங்க? பித்திகா, வால்மீகி சாரி இவங்க வியாசரோட ஒய்ஃப், அவங்க பித்திகா அவங்களோட ஊம்ல போய் இருப்பாங்க. அவங்க கிளியா, அதுக்கு ஒரு பாஸ்ட் டைம்ஸ் உண்டு. அது நம்ம பின்னாடி வர விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்போ அவங்க வந்து ஊம்குள்ள இருந்து வெளில வரவே மாட்டாங்க. ஏன்னா வெளியில வந்தா இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட நம்ம என்டாங்கிள் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு பயத்தினால வரவே மாட்டாங்க. அப்போ பகவானை நோக்கி அவங்க ப்ரேயர் பண்றாங்க. அப்போ பகவான் வந்து சொல்லும்போது சுகதேவ் கோஸ்வாமி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்குசிட்டிவ் பீப்புள், அதுதான் நம்ம வந்து இந்த கேள்வியுடையோர் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அது வந்து பரீட்சித் மகாராஜ், அவங்க வந்து என்ன ஆயிடுது? அவங்களுக்கு பரீட்சித்ன்றவங்க அபிமன்யோட பிள்ளை, இவங்க அர்ஜுனரோட பேரன் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு சாபம் கிடைச்சிருது. 7 நாள்ல மரணம் அடைஞ்சிருவாங்க பாம்பு கடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 நாள்ல மரணம்னு உடனே ஒரு நல்ல ஒரு டிவோட்டினா அதான் அடையாளம். நான் பெரிய ராஜா, எனக்கு வந்து நீ சாபம் கொடுத்தியா அப்படி இப்படின்லாம் எதுவுமே பண்ணாம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த 7 நாள்ல நான் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த வாழ்க்கையில நான் என்ன வந்து அடையணும், அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட அவங்க போய் சரணடைறாங்க. அப்போ சுகதேவ் கோஸ்வாமி சொன்னதுதான் பாகவதம். எப்படி அர்ஜுனர் கஷ்டத்துல போய் கிருஷ்ணர்கிட்ட சரணம் அடையும் போது பகவத்கீதை கிடைச்சதோ, அதே மாதிரி இவங்க பரீட்சித் மகாராஜ் அவங்களுக்கு வந்து அந்த சாபம் கிடைச்சோடனே சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட போய் அவங்க வந்து கேக்குறாங்க. அப்ப என்ன கிடைக்குது அவங்களுக்கு? மிக உயர்ந்த பாகவதம் கிடைக்குது. அதை தான் நம்ம எல்லாம் இப்ப படிச்சுட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அதுல இது பாத்தீங்கன்னா இன்குசிட்டிவ், கேள்வி உடையவர்கள் அப்படின்றவங்க டிவோஷனல் சர்வீஸ்க்கு வருவாங்க அப்படின்றதுக்கு. அதுக்கப்புறம் துருவ மகாராஜ், அவங்களதும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டோரியும் எல்லாருக்கும் அநேகமா தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்வயம்புவ மனு, அவங்களோட பையன் வந்து உத்தானபாதா, பிரியமிருதா அப்படின்னு 2 பேரு. அப்புறம் 3 பெண்கள் இருப்பாங்க. அதுல உத்தானபாதா அவங்களோட பையன் தான் துரு. உத்தானபாதாவுக்கு 2 ஒய்ஃப் இருப்பாங்க. ஒருத்தவங்க ஸ்ருதி, இன்னொருத்தவங்க ஸ்னுதி அப்படின்னு 2 பேர் இருப்பாங்க. அந்த ஸ்னுதி அவங்களோட பையன் தான் துரு. ஸ்ருச்சியோட பையன் வந்து உத்தமா. அப்ப இந்த இவங்க வந்து இந்த உத்தானபாதா வந்து அவங்களோட செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, ஸ்ருச்சி, அவங்க கிட்டதான் ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஸ்னுதி துருவோட அம்மா கிட்ட அவ்வளோ அன்பா இருக்க மாட்டாங்க. அப்போ ஸ்ருச்சி அவங்களோட குழந்தையதான் மடியில வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ துருவ மகாராஜ் 5 வயசு இருக்கும். அவங்க போவாங்க. போய் பார்க்கும்போது அவங்க அப்பா மடியில உட்காந்து விளையாடணும்னு அவங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனா அவங்க அம்மா ஸ்ருச்சி இருக்காங்க இல்லைங்களா, அந்த
சித்தி அவங்க வந்து நீ அப்பா மடியில உட்காந்து விளையாடக்கூடாது, உனக்கு அதுக்கெல்லாம் பாக்கியம் கிடையாது, நீ என் வயித்துல பிறந்தாதான் உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், அதனால நீ வந்து போய் பகவான் விஷ்ணுவை தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. உடனே இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும், ஏன்னா சின்ன குழந்தை இல்லைங்களா, அப்பா மடியில உட்காந்து விளையாட முடியலன்னு ரொம்ப வருத்தம். உடனே நேரா அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க அம்மா ரொம்பவே நல்ல ஒரு என்னது டிவோட்டி. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட சித்தி அப்படி சொன்னாங்களா, அவங்க சொன்னதுல ஒரு நல்லது இருக்கு, பகவானை நோக்கி நீ தவம் பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும். எப்பயுமே நம்ம வந்து நெகட்டிவ்லி பாசிட்டிவ் பாக்குறது தான் இருக்குல்ல சிறந்த குணம் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே துருவ மகாராஜும் உடனே காட்டுக்கு தவம் பண்றதுக்கு போயிடுவாங்க. அப்பதான் நாரத முனி வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க பகவானை நோக்கி தவம் பண்ணி 6 மாசத்துல பகவானை பார்த்து அவங்க பகவான தரிசனமே கிடைச்சிடும். 5 வயசு குழந்தைக்கு 6 மாசம் அந்த அஷ்டாங்க யோகா ப்ராசஸ்ல தவம் பண்ணுவாங்க நாரத முனியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல. அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடைச்சிருது, பகவானோட தரிசனம் கிடைக்குது. அப்ப இவங்க எதுக்காக இவங்க இது பண்ண போனாங்க, பகவானை வந்து ப்ரே பண்ண போனாங்க, நல்ல ராஜ்யம் வேணும், எங்க அப்பா விட ஒரு உயர்ந்த ராஜ்யம் வேணும் அப்படின்ற ஒரு ஆசையினால தான் போனாங்க இல்லைங்களா. அப்போ அந்த செல்வம் வேணும்னு எதிர்பார்த்து போனாலும் கடைசியில பகவானோட தரிசனம் கிடைச்ச உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்க ஒரு பியூர் டிவோட்டியா மாறிடுறாங்க. அவங்க செஞ்ச தவத்தின் பலனால அவங்களுக்கு துருவ நட்சத்திரமும் கிடைக்குது. அதுக்கப்புறம் அவங்க லிபரேட்டும் ஆகுறாங்க. அந்த மாதிரி செல்வத்தை விரும்புவோம். அதுக்கப்புறம் வந்து ஞானிகள் பகவானை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஹனுமன் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சூத பௌராணிக்கர், நைமிஷாரண்யம் முனிவர்களின் கேள்விகள். ஆக்சுவலா பாகவதத்துல பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜுக்கு சுகதேவ் கோஸ்வாமி சொல்றது ஒரு பகுதி. அதே மாதிரி சூத பௌராணிக்கர் அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைமிஷாரண்யத்துல முனிவர்கள்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க. இவங்களும் கேள்வி கேட்கறது. ஆக்சுவலா இவங்க ஞானிகளும் கூட ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் பகவானை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க சூத பௌராணிக்கர் கிட்ட போய் அவங்க கேள்விகள் கேட்கறாங்க. அப்ப இவங்களோட கேள்விகளுக்கும் பதிலா வந்து பாகவதத்துல நிறைய ஸ்டோரிஸ் கதைகள் நம்ம பார்ப்போம். சரிங்களா. இவங்க 4 பேரும் தான் என்னன்னா, ஒண்ணு செல்வத்தை விரும்புவர், இன்னொருத்தவங்க வந்து துயரத்தில் உள்ளவங்க, இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா இன்குசிட்டிவ் கொஸ்டின்ஸ் நிறைய கேட்கறவங்க, இன்னொருத்தவங்க பகவானை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க. இவங்க 4 பேரும் டிவோஷனல் சர்வீஸ்க்கு வருவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.17. ஹரே கிருஷ்ணா. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன், ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. இப்ப இவங்க நிறைய பேர் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுல யார வந்து பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா, தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன் ஞானி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. பகவானை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு தொண்டு செய்யறதுதான் சிறந்ததுன்னு யாரு ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் ஞானி, அவங்களதான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு பகவானையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.19. ஹரே கிருஷ்ணா. பஹூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாத்மா அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு நீங்க சொல்லியிருக்காங்கன்னா, பற்பல பிறவிகளுக்கு பின், அதாவது எடுத்த உடனேவே வந்து என்னது டிவோஷனல் சர்வீஸ்ல பகவான் யாரும் தெரிஞ்சுக்கிட்டு யாரும் பண்றது இல்ல. ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த 84 லேக் ஸ்பீஷிஸ்ல நம்ம என்ன பண்றோம், நிறைய பிறவிகள் எடுக்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணம், எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு எல்லாம் பண்ணிட்டு கடைசியா பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லி சரணமடைகிறாங்க இல்லைங்களா. அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கு நம்ம நிறைய பிறவிகள் எடுக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எங்க போய் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல எங்க தேடி எது பண்ணாலும் கடைசியில சர்வ காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணு, அவங்களதான் அது காட்டி கொடுக்கும், கிருஷ்ணரை தான் காட்டி கொடுக்கும். அந்த இதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் இருக்கலே மிக சிறந்தவர்கள். மகாத்மா மிகவும் அரிதானவன், அதில் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க மிகவும் அரிது அப்படின்றதுங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.20. ஹரே கிருஷ்ணா. காமைஸ்தைர்ஹிதஜ்ஞானா பிரபத்யந்தேன்ய தேவதாः தம் தம் நியமமாஸ்தாய
प्रकृत्या नियता स्वया. हरे कृष्णा. 21 படிக்கிறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. यो यो यां यां तनुं भक्त श्रद्धयार्चितुमिच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विदाम्यहम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட ஆசைகளால் அறிவை இழந்து, ஜட ஆசை இந்த பௌதீகத்துல டெம்பரவரியான ஆசைகள் எல்லாமே எது நம்ம கேட்டாலும் அது நம்மள்ட்ட நிரந்தரமா இருக்க போறது இல்ல, டிவோஷனல் சர்வீஸை தவிர. அப்போ இந்த ஜட ஆசைகளில் அறிவை இழந்தவர்கள், எனக்கு இது வேணும் அது வேணும்னு எவ்வளவு கேட்டாலும் அது நம்மளுக்கு சிலது கிடைக்கும், சிலது கிடைக்காது. கிடைச்சதையும் நம்ம நித்தியமா நம்மளோட வச்சுக்க முடியுமானா கிடையாது. டிவோஷனல் சர்வீஸை தவிர வேற எதையும் நம்மளால நித்தியமா நம்ம கூட வச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட என்னது இந்த அதாவது நிதர்சனம் இல்லாத ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு தேவர்களை நாடுறாங்க இல்லைங்களா. தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடுகளை, இயற்கைன்றது முக்குணங்கள், அதாவது சத்துவகுணத்துல உள்ளவங்க தேவர்களை வழிபடுவாங்க, ரஜோகுணம் உள்ளவங்க அவங்க அசுரபாவத்துல உள்ளவங்களை வழிபடுவாங்க, தமோ குணத்துல உள்ளவங்க பூத பிரேதங்களை வழிபடுவாங்க. அப்ப தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன், தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. எல்லார்கிட்டயும் எப்படி இருக்காங்க? எல்லார்கிட்டயும் பரமாத்மாவா இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் யாருக்கு என்ன விருப்பம் அப்படின்றத. தர்மம் அதர்மம் அது எல்லாமே தெரியும். எது தர்ம வழியில இருக்காங்களா அதர்ம வழியில இருக்காங்களான்னு. ஆனா அந்த ஃப்ரீ வில்லுல பகவான் என்னைக்கு என்ன பண்றது இல்ல, தலையிடுறது இல்ல. நம்மளா என்ன பண்ணணும், அத உணர்ந்து வந்தாதான். இப்போ ஒருத்தவங்க நம்மள கம்பல் பண்ணி ஒரு விஷயத்த செய்ய சொன்னா நம்மளால முழு மனதோட செய்ய முடியுமா? முடியாது. ஆனா நம்ம அதை உணர்ந்து செய்யும் போது அதுல நம்ம ஆழ்ந்து நம்மளால டிட்டர்மினண்டா இருக்க முடியும், கிவ் அப் பண்ண மாட்டோம் இல்லைங்களா. அப்போ பரமாத்மாவா இருக்கிற பகவான் என்ன பண்றாங்கன்னா, தேவர்களை வழிபடணும்னு விருப்பப்பட்டாலும் அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் பகவானே இங்க கொடுக்குறேன் அப்படின்றத இங்க இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.22 and 23. ஹரே கிருஷ்ணா. சதயா ஸ்ரத்தயா யுக்த தஸ்யாராதனமீஹதே லபதே ச ததக் காமான் மயைவ விஹிதான் ஹிதான் அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜ்ஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் அந்த நன்மைகளை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டவை ஆகும். தேவர்களே பகவான் தான் படைச்சாங்க அப்படின்றதையும் நம்ம நாளைக்கு பார்ப்போம் கோலோக சாட்ல. அப்படின்னும் போது அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற ஆசீர்வாதங்களும் யார்கிட்ட இருந்து தான் கிடைக்கும், நம்மளுக்கு பகவானோட அனுகிரகத்தினால்தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இத்தகைய நம்பிக்கையுடன் அனைத்தும் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். என்ன ஆசைகள்? இந்த ஜட ஆசைகள், அதை பூர்த்தி செய்ய விரும்புறாங்க. ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டவை ஆகும். அதுவும் இந்த பகவான் மூலியமா தான் நம்மளுக்கு கிடைக்குது. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். நம்ம பகவான் இப்ப தேவர்கள் எல்லாம் வழிபடுறோம், நம்மளுக்கு கிடைக்குது, பலன்கள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் என்னது? தற்காலிகமானதுதான், ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். நிரந்தரமா நம்ம கிட்டே இருக்குமானா அந்த அளவு கிடையாது. அப்ப தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். யார வழிபடுறாங்களோ அவங்கவுங்க இதுக்குதான், அபோர்டுக்குதான் போவாங்க அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னதமான உலகை அடைகின்றனர். யார் ஒருத்தவங்க கிருஷ்ணரை வழிபடுறாங்களோ அவங்க கோலோகம் வைகுண்டம் அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து நம்ம வழிபட்டோம்னா அது தற்காலிகமானதுன்றதை நம்ம இங்க பாக்குறோம். தேவர்களை வழிபடுறதுனால தேவர்கள் உள்ள இடங்களுக்கு நம்மளால போக முடியும். ஆனா பகவானை வழிபடுறவங்க பகவானோட லோகத்துக்கு போக முடியும். போனா திருப்பி நம்ம இங்க வரமாட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.24. ஹரே கிருஷ்ணா. அவ்யக்தம் வ்யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். அதாவது பகவானுக்கு வந்து உருவம் இல்லைன்னும், அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மள மாதிரியே ஜட உடல் எடுத்துக்கிட்டு அவதாரம் பண்றாங்க அப்படின்றதையும் நினைக்கிறாங்க. ஆனா பகவான் என்னது அந்த மாதிரி கிடையாது. அவங்களது எப்பயுமே என்னது தெய்வீகமான உடல் தான். இப்ப அவதாரம் எடுக்கும் போதும் கூட பாத்தீங்கன்னா இப்ப ராமர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா அவங்களோடது வந்து என்னது நம்மளது மாதிரி ஒரு கிராஸ் பாடி கிடைக்காது. அவங்களோட டிசப்பியரன்ஸ் தான். அவங்க வந்து அவங்களோட லீலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமர் வந்து சரையு நதியில வந்து இறங்கிடுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி கிருஷ்ணரை பாத்தீங்கன்னா ஒரு வேடன் வந்து அவங்கள வந்து அம்பு விடுற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களோட கிராஸ் பாடி அந்த மாதிரிலாம் கிடைக்காதுன்னா அப்படி ஒண்ணு கிடையாது. ஏன்னா பகவானுக்கு ஒரே இதுதான் சச்சித் ஆனந்தா அந்த இதுதான் இருக்குமே தவிர நம்மளோட ஜட உடல்லாம் கிடையாது. அப்போ அழிவற்றதும் மிக உயர்ந்தமா என்னது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார்கள். யாரு வந்து இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கலையோ அவங்களால இதை ஈஸியா எடுத்துக்க முடியல அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.25 and 26. 2528 இல்ல 25ல இருந்து 28 வரை படிக்கிட்டா? இல்ல மாதாஜி 25 and 26. 26 ஓகே. ஹரே கிருஷ்ணா. நாகம் பிரகாசம் சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம் வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிற்றறிவு உடையோர்களுக்கு முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் யோகமாயா, சரிங்களா, இங்க இருக்கு இல்லைங்களா ஸ்லோகத்துல யோகமாயா, நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. யார் ஒருத்தவங்க வந்து பகவானை வந்து இப்ப பாத்தீங்கன்னா துரியோதனன் இருந்தாங்க, திருதராஷ்டிரர் இருந்தாங்க, அதே மாதிரி பாண்டவர்களும் இருந்தாங்க, குந்தி எல்லாரும் இருந்தாங்க இல்லைங்களா, குந்தி மாதா எல்லாரும். துரியோதனன் திருதராஷ்டிரம் என்ன நினைச்சாங்க, பகவானை வந்து நம்மள மாதிரி ஒரு நார்மல் மனிதர், ஆனா வந்து என்னது அவங்க கிட்ட நிறைய மாய சக்திகள் இருக்கு அப்படின்ற தாத்பரியத்தில் தான் பார்த்தாங்களே தவிர அவங்க பகவானா கிருஷ்ணரை பார்க்கல. ஆனா பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க, பகவானா பார்த்தாங்க, குந்தி மாதா எல்லாம் பகவானா பார்த்தாங்க இல்லைங்களா. அப்போ அந்த தாத்பரியத்துல அப்படிதான் பார்க்கணும். நான் எனது அந்தரங்க சக்தி யோகமயாவால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. யாரு இப்ப மகாபாரதத்துல நம்ம எக்ஸாம்பிள் எடுக்கும்போது திருதராஷ்டிரன் பாத்தீங்கன்னா துரியோதனன்லாம் பகவானை பார்த்திருந்தா அவங்களும் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, அதர்மத்துல போகாம பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்க அதுல பார்க்காம என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பகவானை புரிஞ்சுக்காம விட்டுட்டாங்க. அதே பாண்டவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, பகவானோட தாத்பரியத்தை புரிஞ்சு அவங்க கிட்ட சரணம் அடைஞ்சாங்க இல்லைங்களா. அதுதான். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. இதேதான் வந்து 4th சாப்டர்லயும் அர்ஜுனருக்கு பகவான் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து விவஸ்வானுக்கு பகவத்கீதை கொடுத்தேன், அந்த நாலேஜ் கொடுத்தேன் அப்படின்ற போது அர்ஜுனர் கேட்பாங்க, நான் நீங்களும் சமகாலத்துல இருக்கோம், நீங்க எப்படி முன்னாடி கொடுத்தீங்கன்னும் போது அப்ப பகவான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா. அவங்க வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கேயும் சொல்றாங்க என்னன்னா, கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போன்றவை எல்லாம் வந்து பகவானுக்கு தெரியும் அப்படின்றதையும் சொல்றாங்க. நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். எப்படி சூப்பர் சொல்ல எல்லார்கிட்டையும் இருக்காங்க, ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. ஏன், நம்ம கிட்ட எல்லாம் குணங்கள் இருக்கு, அதுல நம்ம கட்டுண்டு இருக்கோம், அதனால பகவான் நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.28. ஹரே கிருஷ்ணா. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு, இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிறவிகள் இருந்தது இல்லைங்களா, இந்த பிறவிகளிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, பாபங்கள்லாம் அழிஞ்சு அதுக்கப்புறம் வந்து புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்கள் மயக்கத்தின் இருமையில் டியூயாலிட்டிஸ், நன்மை தீமை, மானம் அவமானம், இது துக்கம் சுகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாயையிலிருந்து விடுபட்டு பூர்ணமாக விடுபட்டு அவர்களே எனது பக்தி தொண்டில்
மன உறுதியுடன் ஈடுபடுவர். அதாவது நிறைய புண்ணிய செயல்கள், ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், சரிங்களா? பலன் எதிர்பார்த்து செய்யறது கிடையாது. இதுல டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்காக செய்யற செயல்கள் அக்கர்மா, அது யாருக்கிட்ட நிறைய இருக்கோ. அதுக்கப்புறம் பாவ விலைகள்ல இருந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, யாருக்கிட்ட இருந்து பாவங்கள்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டதோ, பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் என்ன ஆயிடும், போயிடும். ஆனா திரும்பி பாவம் பண்ணலாமான்னா கூடாது. பகவானோட நாமத்தை சொல்லும்போது நம்ம பாவங்கள் போகும். சரி, நம்ம பாவத்தை செஞ்சுட்டு பகவான் நாமத்தை சொல்லிக்கலாம்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. சாஸ்திரத்துல அப்படி கிடையாது. பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, அவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ, யார் இந்த டுயாலிட்டிஸ்ல இருந்து வெளியில வராங்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பாவங்கள் ஒழிக்கப்படணும்னா நம்ம நிறைய சாண்டிங் பண்ணணும். ஆனால் ஏன்னா பகவான் நாமத்தை சொல்லும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு நம்மளோட சின்ஸ் எல்லாம் போகும். ஆனா அது எதிர்பார்த்து சொல்றது கிடையாது. ஆனாலும் அதுதான் அதுக்கான மருந்து. அதே மாதிரி நம்ம பகவானுக்கு நல்ல பக்தி பண்ணணும்னாலும் சாண்டிங் தான் பண்ணணும். பகவானோட நாமத்தை சொல்லதான் நம்மளுக்கு பக்தி நல்லா வளரும். அப்ப ரெண்டுத்துக்குமே என்னது, சாண்டிங் தான். நம்மள மருந்தும் அமிர்தமும் சாண்டிங் தான். அதனாலதான் நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்ன்றத ரொம்பவே கையில எடுத்து எல்லா ஆச்சாரியர்களும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி உள்ளவங்க தான் பக்தியில ஈடுபட முடியும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.30. ஹரே கிருஷ்ணா. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் ते विदुर्युक्त चेतसः. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे ज्ञान विज्ञान योगो नाम सप्तमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். இதுதான் அடுத்த சாப்டருக்கான பேஸ். மரண நேரத்திலும் பகவானை நினைப்பது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அப்புறம் டிவோஷனல் சர்வீஸான முறைகளை நம்ம நாளைக்கு பார்ப்போம். சரிங்களா? 8th சாப்டர்ல. அதாவது பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனும், சுப்ரீம் என்ஜாயர், சரிங்களா, கண்ட்ரோலர், பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்தகோடி வைஷ்ணவங்களுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा.